ஹாய் டியர்ஸ்! நான் ஃப்ளிப்கார்ட்லேருந்து ஒனிடா கம்பெனியில ஒரு வாஷிங் மிஷின் வாங்கியிருந்தேன். அம்மா வந்து ரொம்ப நாளா கேட்டிருந்தாங்க. எனக்கு ரொம்ப ரேட் இல்லாம வந்து எனக்கு ஒரு வாஷிங் மிஷின் வந்து வாங்கி குடும்மா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நான் ஃப்ளிப்கார்ட்ல சர்ச் பண்ணி பார்க்கும்போது இந்த ஒனிடா கம்பெனி இருந்தது. பட் இதில ஒரு ட்ராபேக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில வந்து ட்ரையர் இல்ல. எனக்கு தெரியாது. நான் தெரியாம தான் ஆர்டர் போட்டேன். பட் அம்மா வந்து பரவால்ல எங்க 2 பேருக்கு தானே போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா 5500 அந்த பிரைஸ்ல தான் நான் வாங்கியிருந்தேன். 6.5 கேஜி. ஒரு 2லேருந்து 3 பேர் இருக்கிறாங்க. எனக்கு வந்து ரொம்ப வந்து அதிகமா செலவு பண்ண முடியாது. கம்மி ரேட்ல வேணும் அப்டின்னா, நம்ம இந்த ஒனிடா கம்பெனி இந்த வாஷிங் மிஷின் வாங்கிக்கலாம். இதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல குடுக்குறேன். ட்ரையர் இல்லாதது மட்டும் தான் இதில வந்து ஒரு ட்ராபேக். மத்தபடி பார்த்தீங்கன்னா, வாஷ் பண்றது, ஹெவியா நம்ம கிளாத்ஸ் போட்டுக்கலாம். ட்ரைன் ஆகுறது, மத்த எல்லா ஆப்ஷனுமே இருக்கு. ட்ரையர் மட்டும் இல்ல. உங்களுக்கு யாருக்காவது இந்த மாரி கம்மி ரேட்ல தேவைப்பட்டுச்சுன்னா, நீங்க உங்களுக்கு புடிச்சிரு